Hi friends, welcome to our channel Biology NEET View. இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன பார்க்க போறோம்னா அனிமல் கிங்டத்துல ஃபைலம் எக்கினோடெர்மேட்டா பத்தி பார்க்க போறோம். இதுல இருந்து क्वेश्चन கேட்பாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிறைய வருஷம் இதுல இருந்து क्वेश्चन இருக்கு. அது நீட் பேஸ்ட் क्वेश्चंस ஒரு 2-3 क्वेश्चन ரொம்ப இம்பார்ட்டன்ட் இருக்கு. அத பேஸ் பண்ணி நம்ம இத பார்க்கலாம். சரியா? ஃபர்ஸ்ட் எக்கினோடெர்மேட்டா அப்படின்னு சொன்னாலே உங்களுக்கு ஞாபகம் வரக்கூடியது ஸ்டார் ஃபிஷ் தான் என்னது ஞாபகம் வரணும். சரியா? இப்போ அதோட ஃபர்ஸ்ட் அத ஆர்கனைசேஷன் லெவல்ஸ் ஆஃப் ஆர்கனைசேஷன் என்ன அப்படிவிட்டு பேசிக் கேரக்டர்ஸ் பார்த்துடலாம். பாருங்க, ஃபர்ஸ்ட் இவங்க ட்ரிப்ளோபிளாஸ்டிக் ஆர்கானிசம். ஓகேயா? எக்டோடம், எண்டோடம், மீசோடம் இந்த மூணுமே இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா இது வந்து ஆர்கன் சிஸ்டம் லெவல் ஆஃப் ஆர்கனைசேஷன். ஓகே, ஆர்கன் இல்ல ஆர்கன் சிஸ்டம் லெவல் நோட் பண்ணிக்கோங்க. இப்போ அதுக்கு அடுத்தது ஒரு ஸ்டார் ஃபிஷ்ஷை ஜஸ்ட் இமேஜின் பண்ணிக்கோங்க. இதுல வந்து ஒரு பாடியை எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த பாடி என்ன செய்யுதுன்னா அன்செக்மெண்டட் பாடி. மேபி இது கேட்கலாம், அதாவது செக்மெண்டடா இருக்குமா இல்லைன்னா அன்செக்மெண்டடா இருக்குமா? ஸோ அதை பார்த்துக்கோங்க. அன்செக்மெண்டட். அட் த சேம் டைம் இதோட சிமெட்ரி பைலேட்ரல் சிமெட்ரியா இருந்ததுன்னா தட் ஒன் இஸ் இந்த லார்வல் ஸ்டேஜ். ஓகே, லார்வல் ஸ்டேஜ்ல உள்ளவங்களுக்கு தான் என்னது பைலேட்ரல் சிமெட்ரி. அட் த சேம் டைம் அன்செக்மெண்டட். இப்போ இதுவே அடல்ட் ஸ்டேஜை எடுத்துக்கோங்க. அடல்ட் ஸ்டேஜ்ல பாத்தீங்கன்னாலும் பாடி அன்செக்மெண்டட் தான். ஓகேயா? பட் அட் த சேம் டைம் பைலேட்ரல் சிமெட்ரிக்கு பதிலாக இப்ப இருக்கிறது இங்க யாரு? ரேடியல் சிமெட்ரி. ஓகே, பாருங்க, ரேடியல் பென்டாமரஸ். ஏன்னா 5 ஆம்லைக் ஸ்ட்ரக்சர் அந்த ரேடியஸ்ல இருந்து டெவலப் ஆயிருக்கு. சரியா? சோ ரேடியல் பென்டாமரஸ் ஸ்ட்ரக்சர் இது எதுல பார்க்கலாம்னா நம்ம அடல்ட்ல பார்க்கலாம். சோ இந்த ரெண்டுக்கும் உள்ள டிஃபரன்ஸை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த ரெண்டுமே என்னது நீட் கொஸ்டின். ஓகே, இந்த ரெண்டும் நீட் கொஸ்டின். இப்போ அதுக்கு அடுத்தது இதோட பாடி எடுத்துக்கிட்டீங்கன்னா பாடியில ஒரு 3 லேயரால இது டெவலப் ஆயிருக்கு. அது என்னன்னா எபிடர்மிஸ், டெர்மிஸ் அண்ட் மசில்ஸ், மஸ்குலர் லேயர். ஓகேயா? இதுல டெர்மிஸ் வந்து ஒரு சிங்கில அவுட்டர் லேயர் இருக்கும், குட்டி குட்டி சிலியா அங்க இங்கேயுமா இருக்கும். சரியா? இப்போ அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா இம்பார்ட்டன்ட் லேயர் இங்க என்னன்னா டெர்மிஸ். நம்ம என்சிஆர்டி புக்லாம் கல்கரியஸ் ஆசிக்கிள்ஸ்னால இண்டோஸ்கெலிட்டன் ஆயிருக்கும் அப்படின்னு கொடுத்திருப்பாங்க. இப்போ ஒரு கொஸ்டின் என்னன்னா திஸ் கல்கரியஸ் ஆசிக்கிள்ஸ் ஆர் பிரசன்ட் இன் விச் லேயர் அப்படின்னு கேட்பாங்க. ஸோ அது எந்த லேயர்? எபிடர்மிஸா டெர்மிஸ் ஆனி நம்ம கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது. தட் ஒன் இஸ் பிரசன்ட் இன் டெர்மல் லேயர், டெர்மிஸ் லேயர். ஓகே, இங்க பாருங்க, டெர்மிஸ் என்ன? எண்டோஸ்கெலிட்டன் ஆஃப் கல்கேரியஸ் பிளேட். இதுக்கு தான் பேர் என்னது? ஆசிக்கிள்ஸ். ஓகே, ஸோ இந்த இடத்துல இது என்னது நம்மளுக்கு நீட் கொஸ்டின். ஓகே, இப்போ அடுத்தது பாத்தீங்கன்னா இந்த மசில்ஸ், இன்னர் லேயர்ல மசில்ஸ் இருக்காங்கல்ல, இந்த மசில்ஸ்ல யாரு இருக்காங்கன்னா ஒரு தின் லேயர் ஆஃப் ஒரு பெடிசல் லேரியல் ஸ்ட்ரக்சர் இருக்கு. ஓகேயா? பெடிசல் லேரியா. இந்த பெடிசல் லேரியா எதுக்கு யூஸ் ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா keep the body surface clean of debris. இப்போ அதுக்கு மேல ஏதாவது debris வந்து படிஞ்சிடக்கூடாது, படியாம கிளீனா இருக்குன்னா which organ is going to use அப்படின்னு கேட்கலாம். that one is pedicel area. ஸோ இதுவும் நம்மளுக்கு என்னதான் நீட் கொஸ்டின் தான். ஓகே, இப்போ அடுத்தது பாத்தீங்கன்னா இதோட யூனிக் கேரக்டர், எக்னோடெர்மேட்டாவோட யூனிக் கேரக்டர் பாத்தீங்கன்னா வாட்டர் வாஸ்குலர் சிஸ்டம். ஓகேயா? இதோட சென்டர் ஒரு டியூப் ஃபீட் இருக்குல்ல, இந்த டியூப் ஃபீட்டுக்கு உள்ள யாரு இருக்காங்கன்னா இந்த வாட்டர் வாஸ்குலர் சிஸ்டம் தான் இருக்காங்க. ஸோ இது வந்து எதுக்கு ஹெல்ப் ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா 4 பர்பஸ்க்கு நம்மளுக்கு ஹெல்ப் ஆகுது. த ஃபர்ஸ்ட் மெயின் பர்பஸ் இஸ் லோகோமோஷன். ஓகேயா? தென் இதை வச்சு அந்த ஃபுட்டை கேப்சர் பண்றதுக்கும் யூஸ் ஆகுது. அதுக்கப்புறம் அந்த ஃபுட்டை டிரான்ஸ்போர்ட் பண்றதுக்கும் எனது வாட்டர் வாஸ்குலர் சிஸ்டம் தான். ரெஸ்பிரேஷனும் இந்த வாட்டர் வாஸ்குலர் சிஸ்டத்துல தான் நம்மளுக்கு கேரி அவுட் ஆகுது. ஓகே, சோ இந்த 4 பாயிண்ட்ஸும் ஞாபகம் வச்சுக்கோங்க. நம்மளுக்கு வந்து ஸ்டேட்மெண்ட் டைப் கொஸ்டின்ல இதை வந்து கேட்கலாம். ஓகே, அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா இதுக்கு எக்ஸ்கிரேட்டரி சிஸ்டம் இருக்கா அப்படின்னு பாத்தீங்கன்னா there is no excretory system. தென் இதுல உள்ள நைட்ரோஜீனஸ் வேஸ்ட் மெட்டீரியல் அப்ப எப்படி இதை வந்து வெளியேற்றுது அப்படின்னு பாத்தீங்கன்னா through diffusion processல தான் they remove the nitrogenous waste materials. ஓகே, இப்போ அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா சர்க்குலேட்டரி சிஸ்டம். இதுல ஓப்பன் டைப்பா க்ளோஸ்ட் டைப்பா அப்படின்னு பாத்தீங்கன்னா ஹியர் ஓப்பன் டைப் சர்க்குலேட்டரி சிஸ்டம். ஓகேயா? ஓப்பன் டைப்னா இதுல என்னது அந்த பிளட், இந்த வெசல்ஸ் எல்லாம் இதுல என்ன செய்யாது, நம்மளுக்கு பிளட் வெசல்ஸ் எல்லாம் இருக்குல்ல, இவங்களுக்கு பிளட் வெசல் கிடையாது. ஸோ பாடிக்கு உள்ளேயே எது என்னது ஃபில் அப், பாடி கேவிட்டிலேயே ஃபில் அப் ஆயிருப்பாங்க. ஓகேயா? ஸோ ஞாபகம் வச்சுக்கோங்க, சர்க்குலேட்டரி சிஸ்டம் இஸ் ஓப்பன் டைப். இப்போ அதுக்கு அடுத்த இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் பாத்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு இது கூட அடிஷ்னலா நம்ம ஓப்பன் டைப் சர்க்குலேட்டரி சிஸ்டம், ஓப்பன் டைப்ல இருக்கக்கூடிய ஃபைலம் என்னதெல்லாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா மறந்துடாதீங்க.
ஆர்த்ரோபோடா இன்செக்ட்ஸ் எல்லாமே, அதுக்கு பிறகு மொலஸ்கா, தென் எக்கினோடெர்மேட்டா, ஹெமிகார்டேட்டா, இவங்க 4 பேருக்கும் இருக்கிறது என்னன்னா ஓப்பன் சர்க்குலேட்டரி சிஸ்டம். தயவு செய்து நோட் பண்ணிக்கோங்க, ஏன்னா ஓப்பன் சர்க்குலேட்டரி சிஸ்டம் அடிக்கடி கொஸ்டின் கேட்குறாங்க. ஓகே, தென் அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு டைஜஸ்டிவ் சிஸ்டம். இங்க டைஜஸ்டிவ் சிஸ்டம் நம்மளுக்கு கம்ப்ளீட் டைஜஸ்டிவ் சிஸ்டம். அட் த சேம் டைம் நம்மளுக்கு புரோட்டோஸ்டோம், டியூட்டிரோஸ்டோம், இந்த ரெண்டுக்கும் உள்ள டிஃபரன்ஸ் தெரியும். புரோட்டோஸ்டோம்னா என்னது, மவுத் வந்து ஃபர்ஸ்ட் டெவலப் ஆகும். டியூட்டிரோஸ்டோம்னா ஃபர்ஸ்ட் வந்து ஏனஸ் டெவலப் ஆகும். ஓகே, இப்ப பாருங்க, இங்க கம்ப்ளீட் டைஜஸ்ட் சிஸ்டம் தான். இதுல மவுத் என்ன சைட்ல இருக்குன்னா வென்ட்ரலா இருக்குது. ஸோ ஏனஸ் எங்க இருக்கும்னா எங்க இருக்கு, டார்சல்ல இருக்குது. ஓகே, ஸோ இந்த வேரியேஷன் நம்மளுக்கு கண்டிப்பா தெரிஞ்சுக்கலாம். மவுத் வந்து வென்ட்ரல், நம்மளுக்கும் இந்த மவுத் வந்து வென்ட்ரல். ஓகே, நம்மளுக்கு ஃப்ரண்ட் பார்ட் எல்லாம் என்னதான் வென்ட்ரல், இந்த சைட்ல உள்ளதான் என்னது டார்சல் தான், இங்க பேக் சைட்ல உள்ளதுன்னு நம்ம சொல்லுவோம். சரியா, தென் அடுத்தது பாத்தீங்கன்னா இதுல செக்ஸஸ் ஆர் செப்பரேட். ஓகே, அப்ப வந்து இதுல ஃபர்டிலைசேஷன் எங்க நடக்குதுன்னா இன்டர்னல் கிடையாது, எக்ஸ்டர்னல் ஃபர்டிலைசேஷன். நோட் பண்ணிக்கோங்க. தென் எக்கினோடெர்ம்ஸ்க்கு அதோட எக்ஸாம்பிள்ஸும் கொடுத்துருக்காங்க. அட் த சேம் டைம் நம்மளுக்கு லார்வல் ஸ்டேஜ் அதில் இண்டிகேட் பண்ணலாம், மேபி நம்மளுக்கு லார்வல் ஸ்டேஜஸும் கேட்கலாம். ஸோ நோட் பண்ணிக்கோங்க. ஸ்டார் ஃபிஷ், இதுக்கு இன்னொரு நேம் என்னன்னா ஆஸ்டீரியாஸ். இது எப்படி ஞாபகம் வைக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா பாருங்க, ஸ்டார். ஓகேயா, இங்க என்னது STAR, அதாவது ஏக்கு பதிலாக நம்ம என்னது இ போட்டுக்கலாம். ஓகே, அப்ப என்ன ஆஸ்டீரியாஸ் ஞாபகம் வச்சுக்கோங்க. இதோட லார்வல் ஸ்டேஜ் என்ன ஸ்டேஜ் அப்படின்னு கேட்டீங்கன்னா பைபினேரியா லார்வா. அப்ப ஸ்டார் ஃபிஷ்ஷுக்கு பைபினேரியா லார்வா ஞாபகம் வச்சுக்கணும். ஓகே, அதுக்கு அடுத்தது பிரிட்டில் ஸ்டார். பிரிட்டில் ஸ்டாருக்கு பாருங்க ஒஃப்யூரா. பிரிட்டில் ஸ்டார் என்னது ஒஃப்யூரா. அப்ப இதுக்கு லார்வல் ஸ்டேஜுக்கு ஒஃபியோப்ளூட்டியஸ். ஓகே, அந்த கிட்டத்தட்ட இந்த நேமும் கனெக்ட் ஆகும். ஓகே, அடுத்தது சி ஆர்ச்சின். ஓகேயா, சி ஆர்ச்சின்க்கு எக்கினஸ். என்னது எக்கினஸ். ஸோ அப்போ இதோட லார்வல் ஸ்டேஜ் எக்கினோப்ளூட்டியஸ். ஸோ இப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது சி குக்கும்பர். இதோட காமன் நேம் குக்குமேரியா, பட் இதற்கு வந்து லார்வல் ஸ்டேஜுக்கு நேம் ஆரிக்குலேரியா. ஓகே, ஆரிக்குலேரியா. கண்டிப்பா இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க, நம்மளோட NCERT புக்ல இன்டிமேட் பண்ணல. ஓகே, தென் அதுக்கு அடுத்தது இன்னொரு நியூ இன்ஃபர்மேஷன், திஸ் ஒன் ஆல்சோ நாட் இண்டிகேட்டட் இன் அவர் NCERT புக். அது என்னன்னா ஸ்டார் ஃபிஷ் தட் பொசஸ் ரீஜெனரேஷன் ப்ராப்பர்ட்டி. ரீஜெனரேஷன் ப்ராப்பர்ட்டினா ஜஸ்ட் அது வந்து ஏதாவது ஒரு அன்வான்ட் சிச்சுவேஷன் இருந்ததுன்னா அதோட ஆர்மை கட் பண்ணிட்டு அது மூவ் ஆயிடும். அதுக்கு பிறகு அந்த ஆர்ம் வந்து மறுபடியும் என்னதாகும், டெவலப் ஆகும். ஓகே, ஸோ இதுதான் ரீஜெனரேஷன் ப்ராப்பர்ட்டின்னு சொல்லுவோம். இதை பிரேக் ஆஃப் தேர் ஆர்ம்ஸ் டியூரிங் அந்த டிஃபென்ஸ் பர்பஸ்க்காக பிரேக் ஆஃப் பண்ணுது. அது இதுக்கு பேர் என்னன்னா ஆட்டோடோமி. ஓகே, தனக்கு ஆர்கனை அதுவே என்னது தன்னோட பாடி பார்ட்ஸ் அதுவே கட் பண்ணிட்டு திரும்ப அதை ரீஜெனரேட் பண்ணா அதுக்கு பேரு ஆட்டோடோமி. கண்டிப்பா இது வந்து ஷார்ட் அண்ட் கியூட்டா இருந்திருக்கும். நோட்ஸ் எடுத்து வச்சு படிங்க. இதே மாதிரி நாளைக்கு இன்னும் நல்ல வீடியோல நம்ம மீட் பண்ணலாம். உங்களுக்கு பிடிச்சிருந்தனா உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் இதை ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாளைக்கு இன்னொரு வீடியோல நம்ம மீட் பண்ணுவோம். Until then, bye from Dr. D. Usha Arasu. Thank you.